ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனல் ஃபேண்டசி ஃபிஷி. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து நியூ வியூவர்ஸ் யாராவது வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் அவங்க மொபைலுக்கு வரும். இன்றைக்கி வீடியோ என்னென்னு தமிழ்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பீட்டா ஃபிஷ்ஷோட பெஸ்ட்டு பெல்லட் ஃபீட் என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நிறைய பெல்லட் ஃபீடு வந்து நம்ம மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. என்ன சொல்கிறது, லைஃப் ஃபீடை கம்பேர் பண்ணும்போது எந்த பெல்லட்டாலையுமே வந்து லைஃப் ஃபீடுக்கு அளவுக்கு நியூட்ரிஷன் கொடுக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து பெஸ்ட்டு ஒரு சில இதெல்லாம் இருக்குது, பெல்லட் ஃபீட்லாம் இருக்குது. லைஃப் ஃபீடுக்கு ஏற்ற ப்ரோட்டீனோட நியூட்ரிஷனோட ஒரு சில பெல்லட்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுலேயும் வந்து எனக்கு ப்ரிஃபராக இருக்கிறது, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்குது. ஒரு ஃபீடு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சத்தியமாக வந்து இது வந்து இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணது இல்லை. முன்னாடி நான் வந்து எல்லாரையும் மாதிரி வந்து இந்த பீட்டாவுக்கு வந்து ஆப்டிமம், அதுக்கப்புறமாட்டு அது பேர் என்னது, ஒசாக்காவா ஏதோ ஒரு ஃபுட்டு உண்டு, ஒசாக்கின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒசாக்கி. இந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்லாம். அதுக்கப்புறமாட்டு நான் ஃபுல்லாக பெல்லட் ஃபீட் எதுக்குமே போட மாட்டேன். சேலுக்கு இருக்கிற ஃபிஷ் வரைக்கும் நான் வந்து ஃப்ரோசன் ஆர்டிமியா தான் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறமாட்டு சரி, ஃப்ரோசன் ஆர்டிமியா கொடுக்க வேணாம், ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் ஃப்ரோசன் ஆர்டிமியா ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ பெல்லட்டில் வந்து ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் மார்க்கெட்டில் நெட்லலாம் சர்ச் பண்ணேன். அதில் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரியானா பீட்டா ஃபீடு அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து கப்பி ஃபீடுக்கும் இருக்குது, நியூட்ரியானா பீட்டா ஃபீடு. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த பீட்டா ஃபீடு, நியூட்ரியானா பீட்டா ஃபீடு. ஆக்சுவலாக இந்த நியூட்ரியானா இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி தான். இவங்க வந்து ஃபிஷ்ஷுக்கு மட்டும் இல்லாமல் டாகு, கேட்டு, அப்புறமாட்டு பேட்ஸு, இந்த மாதிரி எல்லா பெட்ஸுக்குமே வந்து ஃபுட் ரெடி பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு ப்ரீமியரான ஒரு கம்பெனி தான். நான் நெட்லலாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். நம்ம எந்த விஷயமும் தெரியாமல் வந்து சொல்ல மாட்டேன். நான் எல்லாமே வந்து எந்த ஃபீடுமே நான் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். 25 கிராம்ஸு. ஆக்சுவலாக நான் ஒரு 2 வீக்ஸாக வந்து நான் இதை ஃபீட் பண்ணுறேன். 1 வீக்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. ஃபிஷ்ஷுக்கு கலரு, என்ன சொல்கிறது, க்ரோத்து கூடவும் ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு. இதிலே வந்து 2 சைஸில் வருது. இது வந்து 0.7 mm நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் போட்டிருக்காங்க. ஆமாம், இது வந்து 0.7 mm. இதிலே வந்து 3 mm 5 mm வரைக்கும் வருது. ஆக்சுவலாக வந்து ப்ரைஸே கொடுக்குற மாதிரி. பட் பீட்டாவுக்கு வரலை, கப்பீஸுக்கு வருது. இதுவே கப்பி வந்து நியூட்ரியானா கப்பி ஃபீடுன்னு சொல்லிட்டு வருது. வா ஃபிஷ் ஃபீட் ஃபேக்ட்ரி. இது வந்து ஆக்சுவலாக வா ஃபிஷ்ன்னு சொல்கிறது வந்து இவங்களோட அந்த அந்த நெட்டில் ஏதோ பார்த்துருந்தேன், அவங்களோட ஒரு ஹெட்டு மாதிரி, அந்த மாதிரி. வேறு இவங்களோட சீல்லாம் பார்த்துடலாம். ப்ரொஃபஷ்னலி ப்ரீமியம் ஃபீடு ஃபார்முலேட்டட்னு போட்டுருக்காங்க. அப்புறமாட்டு ஃபார்முலேட்டட் இன்டர்நேஷ்னல். ஓகே, இவங்க ஃபுல்லாகவே வந்து இந்த நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது 25 கிராம்ஸு. இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கவரில் வந்து 180 கொடுத்துருக்காங்க. பட் ரேட்டு கம்மி தான். எங்கள் ஏரியாவில் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் ரேட் சொல்ல விரும்பலை, ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ரேட் வச்சு கொடுக்குறாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் உள்ள ரேட்டை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு சொல்லி நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பிளண்டட் வித் மினரல்ஸு, மரைன் இதில் உள்ள இன்க்ரீடியன்ட்லாம் இவங்க ஆட் பண்ணியிருக்காங்களாம். இவங்க ஃபஸ்ட்டு வந்து மரைன் ஃபிஷ்ஷுக்கு தான் வந்து இவங்க வந்து ஃபீடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் தெரியும். இவங்க ஃபஸ்ட்டு மரைன் ஃபிஷ்ஷஸ்க்கு மட்டும்தான் வந்து ஃபீடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃபிஷ்ஷஸில். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து அதுக்கப்புறமேட்டு அரவணாக்கு ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இந்த ஃபிஷ்ஷஸ்க்கெலாம் ரெடி பண்ணாங்க. பீட்டா, கப்பீஸு, டெட்ரா வெரைட்டிஸு, ஃப்ளவரானு, இதுக்கெல்லாம் வந்து இப்போ அதுக்கப்புறமேட்டு தான் ரெடி பண்ணாங்க. ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் என்னென்ன இது தேவைங்கிறத வந்து பார்த்து அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி இவங்க ஃபீடு ரெடி பண்ணுறாங்க. இப்போ கப்பிக்கு வந்து டெய்லு, கலரு, பீட்டாவுக்கு கிட்டத்தட்ட ஒன்று தான். பட் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து அந்த நியூட்ரிஷன் மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்துடலாம். இந்த ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் இதெல்லாம் பார்த்துடலாம். நியூட்ரிஷன்
ப்ரோட்டீன் 43%, ஃபேட் 6%, ஃபைபர் 4%, மாய்ஸ்டர் 9% கொடுத்துருக்காங்க. ப்ரோட்டீன் 43% கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே இது நம்ம ஆப்டிமம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 33 to 35 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் மேக்ஸிமம் 37 இல்லைனா 36 இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஞாபகம் இல்லை. நான் பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். கரெக்டான தெரியல. இது 43 இருக்குது. பரவாயில்ல, இது ரொம்ப நல்ல இதான். ஃபேட்டும் 6% இருக்குது. ஃபைபர் 4%, மாய்ஸ்டர் 9%. பாருங்கள், ஆப்டிமம் தான் வந்து இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆப்டிமம் விட இது பெஸ்ட்டு தான். ப்ரோட்டீன் பர்சன்டேஜ்லேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, அதிகமாகவே இருக்குது. ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஓகே, இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஃபிஷ் மீலு, ஸ்ட்ரிம்ப்பு மீலு, ஃபிஷ் ஹைட்ரோலிசேட் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. கிரில் மீலு, சோய் லாக்டின்னு, ஃபிஷ் ஆயிலு, லுட்டெயின் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி ஸ்பிருலினா, ஈஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட்டு, விட்டமின் ஏ, டி, இ, கேசி, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸு, ட்ரேஸ் மினரல்ஸு, அமோனியா ஆசிட் அண்ட் ஒமேகா 3 ஆக்சுவலாக ஒமேகா 3ன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு ஃபீடே வருது. நான் அதை பற்றி ரிவ்யூ கொடுக்குறேன். பட் அதோட காஸ்ட் ஓவரு. இந்த ஃபாரின் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒமேகா தான் கொடுப்பாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ஃபுட் அது. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஒமேகா 3 பார்த்தோன்னா எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. பார்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸு ஸ்ட்ரிம்ப்பு மீல் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிம்ப்பு மீல் ஆக்சுவலி லைஃப் ஃபீட்லேயே வந்து ரொம்பவே பெஸ்ட்டானது வந்து ஸ்ட்ரிம்ப்பு தான், எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அதோட மீல், அப்புறமேட்டு ஃபிஷ் மீலு, ஃபிஷ் ஆயிலு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே செம. இன்ஸ்ட்ரக்ஷனு, ஒரு நாளைக்கு 2 ஃபீடு கொடுக்கணுமாம். அதுக்கப்புறமேட்டு மீன் சாப்பிடாம இருக்கிற இறைய வந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னும். மனுஷங்க எடுக்கக்கூடாது, சில்ட்ரன்ஸ் இது பண்ணிக்கோங்க, ரூம் டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, இவ்வளோ தான் இதோட டீட்டெயில்ஸு. எலைட் நியூட்ரியன்ஸ், ஹை கிரேடு ரா மெட்டீரியல் ஆடடு. சரி, பார்த்துக்கோங்க. என்னோடய ப்ரிஃபரு இது ரொம்பவே பெஸ்ட்டு ஃபுட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதான் ஃபீட் பண்ணுறேன். நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து நீங்கள் வேணும் நெட்டில் சர்ச் பண்ணி இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஆக்சுவலி ஒரு நாள் கடைக்கு போயிருந்தேன். போய் எல்லா பீட்டாக்கு என்னென்ன ஃபீடெலாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுக்க சொன்னேன். ஆப்டிமமு, ஒசாக்கி, அப்புறமேட்டு இந்த ஃபீடு, அப்புறமேட்டு இன்னொன்று எடுத்தாங்க. அது நேம் கரெக்டாக ஞாபகம் இல்லை. எல்லாமே நான் சர்ச் பண்ணேன். ஆக்சுவலி அந்த ஃபீடு வந்து லோக்கலு. அது நேம் நான் சொல்ல விரும்பலை. ஆக்சுவலி நேம் மறந்தும் போச்சு, அது வேறு கதை. பார்த்தேன், எல்லாத்தையுமே நெட்டில் சர்ச் பண்ணேன். இதே நான் நெட்டில் சர்ச் பண்ணேன். எல்லாத்தையும் விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. ரிவ்யூஸ் வந்து எதுக்குமே வந்து கொடுக்கல. எதுக்குன்னா வந்து இது மார்க்கெட்டில் வந்து அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டு இதெல்லாம் வந்து அவ்வளோவா இல்லை இது. பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப செம்மையாக ரிவ்யூ. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு தனியாக ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபிஷ்ஷும் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அந்த நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும். சேலுக்கு ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் எல்லாமே வந்து இப்போது தீர்ந்து போச்சு. எல்லாமே ஆர்டர் ஆகி போச்சு. இனி அடுத்தது எல்லாமே மேக்ஸிமம் நான் ஓன் ப்ரீடு தான். ப்ரீடில் இருக்குது. ரெடியானதும் நான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு ஸ்பெஷலாக யாருக்காவது ஃபிஷ் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து செல்லர்ஸோட காண்டாக்ட் தரேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோவில் தான். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம்.